वासुदेवाय ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाचलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकं हे कृष्णः करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नाम्नि नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा हरे हरे कृष्णा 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 हरे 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 राम राम हरे राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्ण कृष्णा कृष्णा कृष्ण हरे कृष्ण हरे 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 राम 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 हरे राम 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 हरे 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 हरे। हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 नित्यानंद नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत चंद्र जय गौर जय भक्त गौर वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय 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 नित्यानंद नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत चंद्र जय गौर गौर भक्त भक्त वृंदा ஓம் தத் சத். இப்ப நம்ம ஐ திங்க் சில நியூ டிவோட்டிஸ் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. சோ இப்ப என்ன அப்படின்னா நம்ம கிருஷ்ணர் அதாவது சைத்தன்யா மகாபிரபு பத்தி பேச போறோம். என்ன பேச போறோம்னா அவர் 17 சாப்டரோட சமரி 18 சாப்டர் போறோம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொன்னாங்க சமரியும் எடுத்துருங்க, அதனால நம்ம சமரி எடுக்கிறோம். ஓகே, இப்போ இந்த சமரியில என்னன்னா அவர் பிருந்தாவன் போறதுதான் இந்த பர்டிகுலர் ஸ்டோரியோட சமரி. இப்போ பிகினிங் இன்ட்ரோடக்ஷன் யாராவது இப்ப மொத்தமே சாப்டர் என்ன அப்படின்ற இப்போ 17வது சாப்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பக்தி வினோத டாக்கூர் ரைட் இங்க கமெண்ட்ரி எழுதியிருக்காரு. என்னன்னா நம்ம ரத யாத்ரா இருக்கு இல்லையா, நம்ம ரத யாத்ரா ஜெகநாத்ல ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ரீசெண்டா ரத யாத்ரா முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு. பிரதாப் ருத்ரா உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணாரு, பார்த்த ரத யாத்திரை கதைகள் எல்லாம். அதுக்கப்புறம் சைத்தன்யா மகாபிரபு பிருந்தாவன் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிளான் போட்டாரு. இப்போ அவர் எவ்ரி டைம் பிளான் போடுறச்சே யாரோ 2 பேர் கெடுப்பாங்க. யார் அந்த 2 பேர்? யார் அந்த 2 பேர் கெடுக்கிறது அவர் எவ்ரி டைம் பிருந்தாவன் போறச்சே? ஹரே கிருஷ்ணா. ராமானந்தராயும் சொரூப தாமோதரன் 2 பேருமே வேண்டாம், இந்த சீசன் வேண்டாம், அந்த சீசன் வேண்டாம்னு ஏதோ ஒரு அப்படியே மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருப்பாங்க. சொல்லி அவரை ரீடைன் பண்ணுன்ற ஐடியால இப்போ ஃபைனலா அவங்களோட இதெல்லாம் ஒன்னும் ஒர்க் அவுட் ஆகாதுல அப்படின்னோடனே அவங்களோட எண்ணம் என்னன்னா சைத்தன்யா மகாபிரபு போக கூடாதுன்னு இல்ல, அவங்களோட இருக்கணும்னு. அவர் இந்த தடவை சொன்னாரு நீங்க யாருமே வர வேண்டாம் நான் போறேன்றன்னு. அவர் பல்லபத்ரா அப்படின்னு ஒரு பர்சனல் அசிஸ்டண்ட்டை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அவரை அப்பாயிண்ட் பண்றாரு. இப்போ பல்லபத்ரா பட்டாச்சாரியான்றவர் ஒன்னும் பெரிய டிவோட்டி ஹார்ட் கோர் க்ளோஸ் அசோசியேட் எல்லாம் இல்ல. ஏன்னா க்ளோஸ் அசோசியேட்டட் அப்படின்னு எடுத்தா என்ன ஆகும், அவங்க ரொம்ப அந்த ரூல்ஸ் நீங்க இது பண்ணுங்க அப்படின்னு அவருக்கே தடையா இருக்கும். இவர் ஒரு ஃப்ரீ ஜேர்னி போகணும் அப்படின்னு சன்னியாசி நிலையில ஒரு அசிஸ்டன்ட் தான் அப்படின்றத பாக்கலாம். காலையில எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்னன்னா கட்டக் உங்களுக்கு தெரியும், அங்க இருந்து ஸ்டார்ட் அங்க போறதுக்கு அவர் பிரயாணத்தை ஸ்டார்ட் பண்ணாரு. ஓகே, அப்புறமா என்னெல்லாம் அவர் கடந்து வந்தாரு அப்படின்றது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். அவர் பல இடங்கள் அவர் கடந்து வந்தாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபாரஸ்ட். இந்த ஏரியா ஃபாரஸ்ட் ஏரியா தான். சோ ஏன்னா அந்த காலத்துல ஃபிளைட் எல்லாம் இல்ல, அப்படியே இருந்தாலும் அதோட விலை எல்லாம் யாரும் கொடுக்குற நிலைமையில இல்ல அதுக்கப்புறம் அப்புறம் கூட. அதனால இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இவங்க நடப்பாதையை தான் எடுத்தாங்க. அப்போ அந்த ஃபாரஸ்ட்னாலே உங்களுக்கு தெரியும் ரைட், புலி யானையெல்லாம் நம்ம கோயில் யானை எல்லாம் இல்ல, மதம் பிடிச்ச யானைகள். ஆனா அப்படி இருக்கிற அந்த புலி அந்த யானைகளும் ஹரே கிருஷ்ணா மந்திரா சாண்ட் பண்ண வச்சதா இத சாப்டரோட புனிதம். இது எப்படி பண்ண முடியும், நம்மளால பண்ண முடியுமா, சாத்தியமா அப்படின்னா
கண்டிப்பா நம்மளால முடியாது. அதனால நம்ம வந்து ஃபாலோ பண்ணணுமே தவிர காப்பி பண்ணக்கூடாது. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஹரே கிருஷ்ணா மாமந்த்ரா என்ன ஆனாலும் ஃபோக்கஸ் பண்ணோன்ற தாட் இருக்கணுமே தவிர நம்மளும் போய் எங்கேயாவது போய் நிக்கலாமா அப்படின்னா முடியாது. ஆனா நாமனிஷ்ட பிரபு எப்ப பாரு ஒண்ணு சொல்வாரு. நம்ம இது என்னன்னா, ஒரு பிரச்சனை வந்துச்சு வச்சுக்கோங்களேன், அப்போ மகாமந்திரா யூஸ் ஆகும். ஆனா அந்த பிரச்சனையை தேடி போயிட்டு நீ மகாமந்திராவை யூஸ் பண்ணாதன்னு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சைத்தன்யா மகாபிரபு அதை வந்து செயல்ல காட்டுறாரு. அவர் போய் ஒரு ஒரு மிருகத்துக்கிட்ட பேசல. ஆனா போற வழியில வந்த மிருகத்துக்கு அவர் ஹரே கிருஷ்ணா சொல்ல போய் அந்த மிருகங்களும் டான்ஸ் ஆடிச்சான். இதுக்கு ப்ரூஃப் யாரு அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு ப்ரூஃப் வந்து பல்லபத்ரா பட்டாச்சாரியா. அவர் வந்து சைட்ல போய் ஒதுங்கி நின்று திருட்டுத்தனமா பாக்குறாரு. பயம் தானே, நம்ம எல்லாம் புலி இருந்தா நம்மளும் அதான் பண்ணுவோம் வச்சுக்கோங்களேன். சோ அப்போ அவர் சாட்சியா நிக்கிறாரு. இப்போ பல்லபத்ரா வந்து என்ன பண்றாரு, அவரோட செயல் என்னன்னா டெய்லி போய் பிச்சை எடுப்பாரு. ஐயோ பிச்சையா? ஆனா ஆமா, ஏன்னா சன்னியாசிகள் வந்து பாத்தீங்கன்னா எதுவா இருந்தாலும் அவங்க வந்து பிச்சை மூலமா தான் எடுப்பாங்க. இதுக்கு பேரு பிச்சைன்றது இல்ல. இதுக்கு பேரு என்ன அப்படின்றது யாருக்காவது தெரிஞ்சா யூஸ் பண்ணுங்க. இப்போ அதுக்கு முன்னாடி என்னன்னா அப்படி அவங்க சாப்பாடு, சில வெஜிடபிள்ஸ், ரைட், காய்கறிகள் எல்லாம் அவங்க வந்துச்சு. ஆஹ் இப்போ ஒருவேளை போற வழியில வந்து நான் இங்க சொல்வீங்க, மாதாஜி நீங்க காடுன்னு சொன்னீங்களே, இங்க எங்க மாதாஜி உங்களுக்கு வந்து மதுக்கரி, ஹரிபோல், வெரி நைஸ். மதுக்கரி என்ற பேர் ஏன் மதுக்கரி என்றாங்கன்னா, ஒரு ஒரு பி, ரைட், ஒரு தேனை வந்து ஒரு ஒரு பூவா போய் எடுக்கும் இல்லையா, அது மது. தேனுக்கு இன்னொரு பேரு மது, ரைட். அதே மாதிரி இவங்க கொஞ்சம் கொஞ்சமா போய் கேதர் பண்ணி சாப்பிடுவாங்க அப்படின்னு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒருவேளை அங்க வந்து ஒரு சின்ன டவுனோ வில்லேஜோ எதுவுமே இல்ல, கிராமம்னா, அப்போ என்ன பண்ணுவாங்க, என்ன பாக்கி கொஞ்சம் இருக்கிறதோ இல்ல அங்க கீரை ஏதாவது கிடைக்கும் இல்லையா அந்த அந்த வனத்துல, அதை எடுத்துட்டு அவரு சமைச்சிடுவாரு. இப்போ ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா மகாபிரபுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு பல்லபத்ராவோட பிஹேவியர். எப்படி பிடிக்காம இருக்கும் இல்லையா? செலக்ட் பண்ணது நம்ம ராமானந்தராயும் சொரபாமா ஸ்வரூப் தாமோதரும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்போ அடுத்த பேரா போறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பேரு யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ ராமானந்த ராய் யாரு அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? மாதாஜி அர்ஜுனன் விசாகி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனரும் விசாகா சகியும் காம்பினேஷன் தான். அந்த காம்பினேஷன்ல இருக்கிறவர் தான் ராமானந்த ராய். அப்போ நினைச்சு பாருங்க எந்த லெவலுக்கு அவர் பவர்ஃபுல்லா இருப்பாரு, எந்த லெவலுக்கு அவர் டெடிகேட்டடா இருப்பாருன்னு. ஏன்னா ராமானந்த ராய மிஞ்சி ஒருத்தர் இருக்கவே முடியாது. அண்ட் சைத்தன்யா மகாபிரபு நிறைய பாஸ்ட் டைம்ஸ் அவரை வச்சு பண்ணாரு. இப்போ இன்னொருத்தர் அப்படின்னாங்க, அவர் யாருன்னா ஸ்வரூப் தாமோதர். அவர் யாரு நம்ம ப்ரீவியஸ்ல அப்படின்னு யாருக்காவது ஞாபகம் இருக்கா? நம்ம அப்கோர்ஸ் அவர் வந்து ப்ராமினன்ட் வைஷ்ணவா செயின்ட்னு சொல்றதை நான் கேட்கல. அவர் வந்து மெயினா என்னவா இருந்தாரு, அவர் வந்து ப்ரீவியஸ், அதாவது நம்மளோட கிருஷ்ணலீலையில் ஆர் ப்ரீவியஸ் கதைகளில் என்னவா இருந்தாரு அப்படின்றத ஞாபகம் இருந்தா நீங்க சொல்லுங்க. இப்போ நம்ம வந்து பாத்தீங்க, ஓகே, சோ இவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க திங்க் பண்ணிட்டு வாங்க. லலிதா சகி அப்படின்னு சிலர் சொல்றாங்க. ஓகே, இது சோ இப்போ அவரோட இன்னொரு பேர் என்னன்னா புருஷோத்தம். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. புருஷோத்தம் ஆச்சாரியா அப்படின்ற பேரும் இருக்கு இவருக்கு. புருஷோத்தம் ஆச்சாரியா, ஸ்வரூப தாமோதர் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரை தான் குறிக்கிறது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்டர்சேஞ்சபிளி இந்த பேர் வந்து நம்ம யூஸ் பண்றதால ரெண்டுமே, அதாவது இவங்க ரெண்டு பேருமே என்னன்னா ஸ்வரூபருக்கு இன்னொரு பேர் என்னன்னா ஸ்வரூப் தாமோதர், ஸ்வரூப தாமோதர், புருஷோத்தம் ஆச்சாரியான்ற பல பெயர்கள் இருக்கு அப்படின்றதால. ஓகே, இப்போ வந்து இந்த கதை இதோட முடியல. இந்த கதை எங்க முடியுது அப்படின்னு பார்த்தா, இவர் வந்து இந்த ஃபாரஸ்ட் போனாரு, வனம் பண்ணோம் இல்லையா, அந்த ஃபாரஸ்டோட பேர் என்னன்னு யாருக்காவது ஞாபகம் இருக்கா? மாதாஜி மதுவனம், ராசவனம், குமுதவனம், பகுவானம் மாதாஜி. ஜாரிகண்ட் ஃபாரஸ்ட். இந்த ஃபாரஸ்டோட பேர் வந்து ஜாரிகந்த் ஒரு ஜார்கண்ட், ரைட். இந்த ஃபாரஸ்ட் தான், ரைட். இந்த ஜங்கிள் பேர், ரைட். சோ போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் வாரணாசி சேர்றாரு. இந்த வாரணாசி உங்க எல்லாருக்குமே தெரியும், காசி, வாரணாசி, பெனாரஸ், ரைட், எல்லாமே ஒரே பேர். டெல்லியில இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அவர் எங்க குளிச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மணிகர்ணிகா இப்ப கூட கேட்டிருப்பீங்க. வாரணாசியில ஒரு காட், அங்க குளிச்சுட்டு அப்போ அவர் ஒருத்தரை மீட் பண்றாரு. யார மீட் பண்றாரு வாரணாசியில ஃபர்ஸ்ட்? ஒரு பிராமணர் வந்து ஒரு பிராமணரை வந்து இது பண்ணுவாரு மாதாஜி, மீட் பண்ணுவாரு மாதாஜி. அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து ஒரு அத்வைதர் வந்து இன்னும் அந்த கதைக்கு போல நம்ம.
ஃபர்ஸ்ட் வந்து அவர் தப்பன் மிஸ்ராவை மீட் பண்றாரு, ரைட்? அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு கூட்டிட்டு போய், பிராமணர் மீட்டிங் எல்லாம் அப்புறமா வரும், நைஸ், பட் ஃபர்ஸ்ட் தப்பன் மிஸ்ரா மீட் பண்ணிட்டு அவருக்கு கம்ஃபர்டபுளா ஒரு இடத்த கொடுக்குறாரு. சோ அந்த தப்பன் மிஸ்ராக்கு அப்புறம் அதே வாரணாசியில சந்திரசேகரா, வைத்திய சந்திரசேகரா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. என்னன்னா, அவர் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா மகாபிரபுவோட பழைய நண்பர் தான். அவரும் அவருக்கு சேவை செஞ்சாரு அப்படின்றத பார்க்கலாம், ரைட்? இப்போ சைத்தன்யா மகாபிரபுவை பார்த்து இப்போ இங்க நீங்க சொன்ன பிராமணர் வராரு, இங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாரு. அவர் மகாராஷ்டிரியன் பிராமின். அவர் ஃபர்ஸ்ட் டைம் அவரை பார்த்துட்டு என்ன ஆகுதுன்னா, பிரகாஷானந்த சரஸ்வதி கிட்ட போய் சொல்றாரு. பிரகாஷானந்த சரஸ்வதி யாரு? புது கேரக்டரா இருக்காங்களே. அவர் வந்து மாயாவத சன்னியாசி மாதாஜி. மாயாவதா சன்னியாசி பிளஸ் லீடர், ஓகே? சோ பிரகாஷானந்த சரஸ்வதி தான் ஹெட், ஓகே? அந்த வாரணாசின்றதே வந்து மாயாவதிகள். இப்ப மாயாவதிகள்னா என்ன அப்படின்னா, இப்ப வந்து கிருஷ்ணருக்கு உருவம் இல்லை, அருவம் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதுவும் இல்லாம கிருஷ்ணர் வந்து நம்ம பூலோகத்துல வந்து இப்ப மனிதர்கள் மாதிரி இருந்து அவருக்கும் அந்த அதாவது குணங்கள்ல பாதிக்கப்படுறாரு. அந்த இது ஒரு கான்செப்ட். அதை அட்வான்ஸ் பண்ண நம்ம எல்லாம் கூட இதே குணங்கள்ல இருக்கோம். ஒருப்போ நம்ம இந்த குணங்களால பாதிக்கப்படல, இப்போ குணங்களால பாதிக்கப்படுறோம். நம்ம பியூர் ஆயிட்டோம்னா, இந்த குணங்களை விட்டு போயிட்டோம்னா கிருஷ்ணரோட போய் மெர்ஜ் ஆயிடுவோம் அப்படின்ற கான்செப்ட்ல இருக்கிறவங்க. மாயாவதி கிருஷ்ண அபராதி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது கிருஷ்ணர் அபராதம் ஏன் சொல்றாங்கன்னா, இப்போ கிருஷ்ணருக்கு உருவம் இருக்கு ஆனா எனக்கு அருவத்தை பிடிக்குது அப்படின்னு சொல்றவங்க பிரம்மவாதிகள், அது ஓகே. ஆனா கிருஷ்ணருக்கு உருவமே இல்லை அப்படின்னு சொல்றவங்க மாயாவதிகள். இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா கிருஷ்ணருக்கும் உருவம் இருக்கு, அவருக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கு. அதனாலதான் அச்ச விக்கிரகா வழிபாடு நம்ம பண்றோம், ரைட்? இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ மகாராஷ்டிரிய பிராமின்கள் என்ன, இவருக்கு வந்து இவர்கிட்ட போய் சொல்லிட்டு, இவர் வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா மகாபிரபுவை பத்தி ரொம்ப பெர்ஃபெக்டா பேசலன்னா கூட பரவாயில்ல, ஆனா அவரை வந்து ரொம்ப ப்ராப்பரா ரெக்கக்னைஸ் கூட பண்ணல. அவரை பத்தி அவர் வந்து ஒரு அவதூதனா மாதிரி நினைச்சு பேசினது அவருக்கு, அந்த மகாராஷ்டிரியன் பிராமினுக்கு ரொம்ப வருத்தப்பட்டாரு. இப்ப வந்து இத வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாக்கு சொல்றாரு. இப்ப நீங்க அதை பார்த்த உடனே சொல்றாரு, இவர் கோழி மூட்டுறாரா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இல்ல, ஒரு ஒரு சாதுக்களும் வைஷ்ணவர்களோட பிஹேவியரும் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஆனா அவருக்கு வந்து ஆர்வம் என்ன, ஆர்வம்னா அவர் கேக்குறாரு மகாபிரபு கிட்ட, ஏன் இந்த மாயாவதி சன்னியாசிகளால கிருஷ்ணர் பேரே அவங்க வாயில வரல? இப்போ நம்ம எல்லாம் சொல்லுவோம் மத்த ஜாதிக்காரர்களுக்கு வரல ஆனா இந்துக்களுக்கு வரும்னு. ஆனா உண்மையில பார்த்தா இவங்களாலையும் வர முடியல, இவங்களுக்கும் அவங்க வாயில வர முடியல. அதுக்கு ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு ஒரு ஆன்சர் சொல்றாரு. என்ன ஆன்சர் சொல்றாரு? ஏன் அவங்களால கிருஷ்ணர் பேர் அவங்க வாயில இருந்து வராது அப்படின்னு ஆன்சர் இப்பதான் அவர்கள் சொல்லு. வந்து தவறு செய்பவர்கள் மாதாஜி. ஆஹ் அதாவது தவறு இல்ல, பௌதீகத்துல அபராதம். அபராதம், தவறுன்னா அபராதங்கள் செய்பவர். தவறுன்றது வந்து சின், அதாவது தவறுன்றது வந்து ஆமா. பௌதிகத்துல யூஸ் பண்றது, ரைட்? இப்ப வந்து நான் வந்து உங்களுக்கு குடிக்காம நான் வந்து சாப்பிடுறது, இதெல்லாம் தவறாகும், ஓகே? ஆனா அபராதம்ன்றது உங்களை புண்படுத்துற மாதிரி திட்டுறது, ஏன்னா ஒரு வைஷ்ணவாவை திட்டுறது அபராதமாகும். அதே மாதிரி இங்க சைத்தன்யா மகாபிரபு வைஷ்ணவா ரூபத்துல தானே இருக்காரு, கிருஷ்ணர். அதான் அப்போ கிருஷ்ணர்னு சொல்லி திட்டினாலும் அபராதம் தான். அதுக்கப்புறம் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா அடுத்தது வந்து பிரயாகா அண்ட் மதுரா இங்க வந்து கிராஸ் பண்ணிட்டு அங்க சாப்பிட்டாரு. எங்கன்னா சானோதியா பிராமணர் வீடு. இதுல என்ன ஹைலைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிராமணர்லயே நிறைய லெவல்ஸ் இருக்காங்க. இப்ப வந்து சானோதியா பிராமணர்ன்றவர் வந்து இருக்கிறதுலயே தாய்மையான லெவல் வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கிறச்சே அவர் நேரா ஏன் போனாருன்னா, அவர் வந்து மாதவேந்திர பூரியோட டிசைபிள். மாதவேந்திர பூரியே அங்க சாப்பிட்டப்போ அவர் வந்து யாரு மாதவேந்திர பூரியனா, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவோட குரு யாரு? யாரு? ஈஸ்வர பூரியோட குரு மாதவேந்திர பூரி. சோ குருவோட குரு வந்து சாப்பிட்ட உடனே நம்மளுக்கு அந்த பச்சாபாதம் வேண்டான்னு அவர் சாப்பிடுறாரு. இப்போ இது வந்து எக்ஸ்டர்னல் ரீசன் வச்சுக்கோங்க. இன்டர்னலி பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து கிருஷ்ணர் தான். அவருக்கு வந்து எந்த வீட்டுல சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனா அவர் வந்து சன்னியாசி ரூபம் இருந்ததால அவர் வந்து ஏதோ ஒரு இடத்துல போய் சாப்பிட்டாரு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் பிராமண இடத்துலன்னா மத்தவங்க அவர் சொல்ற பேச்சை கேட்க மாட்டாங்க. ஏற்கனவே பாருங்க எவ்வளவு பாலிடிக்ஸ்னு. அதனால அந்த அவர் வந்து அதுக்கப்புறம் என்னன்னா 12 ஃபாரஸ்ட் பிருந்தாவன்ல இருக்கிற இடத்த சொன்னாங்க. இங்கதான் நீங்க ஆரம்பிச்சீங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த பேரெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சு. இங்க வந்து 12 ஒரு வனத்தையும் போய் பார்த்தாரு. 12 வனங்கள்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு பாசம். ஒரு வனத்திலயும் கிருஷ்ணரோட லீலைகள் இதுல இருக்கு. நம்ம பாக்குறச்சே இது ஒரு வெரி பியூட்டிஃபுல் ஃபாரஸ்டா பார்ப்போம், இல்லைன்னா அழகான நேச்சரை பார்ப்போம். ஆனா அவர் கண் எதிரில இருந்த ஒரு பாஸ்ட் டைமும் ஞாபகம் வருது.
எக்ஸால்டட் டிவோட்டிஸும் இங்க இருக்காங்க. இதுல பேரட்ஸ் ரெண்டும் பேரட் இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கிளிகள் ரெண்டும் சண்டை போடுது. மான் கிளி அண்ட் பெண் கிளி. ஏன்டா சண்டை போட்டுச்சுன்னா, ஆண் கிளி வந்து சொல்றது கிருஷ்ணரை பீட் பண்ற ஆளே இல்லைன்னு, பெண் கிளி சொல்றது தப்புமா, ராதாராணிய பீட் பண்றதுக்கு ஆளே இல்லைன்னு. அவங்க ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்கு. அவங்கள பார்த்து அவர் அவ்வளோ பரவச நிலையில அவர் பாக்குறாரு. பாத்தீங்களா, இவங்களுக்கும் தெரியுது. அதுக்கப்புறம் மான்கள், அதுக்கப்புறம் பீகாக், இந்த மாதிரி பல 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 பறவைகள், பல பல ஜந்துக்களை மீட் பண்றாரு. எல்லாருக்குமே கிருஷ்ண பாவம் இருக்கு. ஏன்னா இது விருந்தாவன். இந்த விருந்தாவன் லீலைய நம்ம பார்த்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சமா பார்த்ததோட நம்ம கதை முடிஞ்சுச்சா அப்படின்னா, அவர் விருந்தாவன்ல இருந்ததை நம்ம பார்த்தோம். ஆனா அதோட நம்மளுக்கு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது இல்லையா? ஏன்னா சைத்தன்யா சரிதாமிர்தா கண்டினியூ ஆகும். இந்த கண்டினியூஷன் இவ்வளோ சீக்கிரம் இல்லாம அடுத்த சாப்டருக்கு நம்ம கூடிய சீக்கிரம், நாளைக்கு இல்ல கூடிய சீக்கிரம் போவோம். என்ன அப்படின்னு பார்த்தா, இப்ப வந்து அவர் வந்த பாதையை சொல்றோம். அவர் வந்த பாதையோட நின்றுச்சா? இல்லையே. அவர் வராத பாதையும் சிலது இருக்கு. என்ன அது வராத பாதைனா, இப்போ வந்த பாதைதான். இப்போ போய் சேர டெஸ்டினேஷன் என்ன? விருந்தாவன். அந்த டெஸ்டினேஷன் பாதையே அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருந்தா டெஸ்டினேஷன் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கும். கரெக்டா? அந்த டெஸ்டினேஷனை போய் பாக்குறதா இப்போ நம்ம பார்க்க போற கதை கண்டினியூஷன். சோ எங்கேயுமே சைத்தன்யா சரிதாமிர்தா பிஹெச்டி தான். எல்லாருக்குமே கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இஷ்டத்தோட கேட்டோம் வச்சுக்கோங்களேன், இதை விட பெஸ்ட் பியூரிபிகேஷன் எதுவுமே இல்லை. பிரேமை கொடுக்கறது இது. அதனால கிருஷ்ணருக்கு டைரக்டா போய் சேர்றதுக்கு நம்மளுக்கு தேவைப்படுறது பிரேமை. அந்த பிரேமையை கொடுக்கறது சைத்தன்யா சரிதாமிர்தா. அதனால இன்னைக்கு வந்த எல்லாருக்கும் நன்றி. புரியல அப்படின்னாலும் ஃப்ளோல ஜாயின் பண்ணிடுங்க. இதோட இந்த இதை பாஸ் பண்றேன். வாஞ்சகல்பதோரிபியஸ்ய கிருபா சிந்துபியே வச்ச பத்திதான் நான் பாவனிபியோ வைஷ்ணவிபியோ நமோ நம. இப்போ இதுதான் சமரி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, அந்த பிராமணத்தை கேட்டது வந்து பவதி பிக்ஜாந்தேகி. வெரி நைஸ். பவதி பிச்சாந்தேகி அப்படின்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்றத பாக்குறோம். இப்போ உங்க மாயா, இப்ப நம்ம எல்லாருக்குமே வந்து மாயா கவரை இருக்கா இல்லையா? நம்ம கிட்ட மாயா இருக்குது மாதாஜி. ஓகே. இப்போ இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு கதை சொல்லல, ஒரு இன்ட்ரெஸ்டிங் கதைய உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வந்து மாயா கவரை இருக்கே, மாயா கவரை இருக்கு. 2 பிராட் மாயா தெரியும். அதாவது யோக மாயா, மகா மாயா. இது எல்லாருக்குமே தெரியும். யோக மாயா கிருஷ்ணரோட இன்டர்னல் பொட்டன்சி. அது வந்து கிருஷ்ணர் யாரு அப்படின்றத மறந்து கிருஷ்ணரை வந்து ஒரு சின்ன குழந்தையா, இல்ல லவரா, இல்ல ஃப்ரெண்டா எடுக்கிற பாவத்தை கொடுத்தாரு. ஆனா கிருஷ்ணர் மேல பிரேமையை அவங்க மறக்கல. கிருஷ்ணர் வந்து ஆண்டவன் என்ற ஐடென்டிட்டி தான் மறந்தாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரேமையை மறந்துட்டாங்கன்னா நம்ம தான் அது. பிரேமையை மறக்கலன்னா அப்ப ஐடென்டிட்டி ஏன் மறக்கிறாங்க அப்படின்னா, ஐடென்டிட்டி அவங்களுக்கு முக்கியம் இல்ல, லவ் தான் முக்கியம். ஏன்னா அவங்க கிருஷ்ணர் ஆண்டவன்ன்றதால விருப்பப்படல, கிருஷ்ணரையே விருப்பப்படுறாங்க. அதனாலதான் ராதாராணி டாப்பு. யசோதா மாயியால திட்ட முடியுது, அர்ஜுனரால சண்டை போட முடியுது வம்புக்கு. இந்த மாதிரி பல விதயங்கள்ல அவங்களால பண்ண முடியுது. இப்போ அவங்க அந்த மாதிரி இருக்காங்க. அப்ப நம்ம என்ன கவர் ஆயிருக்கோம்னா, நம்மளும் கவர் ஆயிருக்கோம். என்ன அப்படின்றது நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? சோ ரெடியா இருந்தா அப்போ இங்க வாங்க. சரியா என்ன இருக்கிற மாதாஜி. ரெடியா? அப்ப வந்து நம்மளையும் கவர் பண்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 2 தான். ஆவராத்மிகா அப்படின்னு கேப்பீங்க. இது ரெண்டுமே கிருஷ்ணரோட எனர்ஜி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி, ரைட்? சக்திகள் அப்படின்னு. ஆவரணாத்மிகா அப்படின்னு ஒண்ணு, இன்னொன்னு வந்து பிரக்ஷேபாத்மிகா அப்படின்னு. இப்போ ஆவரணாத்மிகா என்ன, பிரக்ஷேபாத்மிகா என்ன அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஒன்னொன்னா நம்ம போலாம். ஆவராத்மிகான்றது வந்து கவரிங் பொட்டன்சியன்வாங்க. நம்ம பெட்ஷீட்ல கவர் பண்ணிக்கிறோம் இல்லையா? ஆமா, அதே மாதிரி இது நம்மள கவர் பண்றது. ரெண்டுமே நம்மளுக்கு தான். ஆனா வெரி மச் நம்மளுக்கு தான் அப்ளிகபிள். நம்மளுக்கு கிருஷ்ணர் பத்தின ரியல் நாலேஜ் மறந்துடுவோம். ஐயோ அவங்களும் மறந்துட்டாங்களே, டிஃபரன்ஸ் இருக்கு. நம்ம வந்து கிருஷ்ணரையே மறந்துடுறோம். ஓகேயா? நம்ம ஐடென்டிட்டி என்னன்னு மறந்துட்டோம். நம்ம பிரேமையே மறந்துட்டோம். இப்போ நம்ம மறக்கறதால என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆன்மீக ஆத்மான்ற நம்ம ஐடென்டிட்டியும் மறந்துடுவோம். கிருஷ்ணரை மறந்தா என்ன மாதாஜி அப்படின்னு நம்மளையே நம்ம மறந்துட்டோம். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து அம்னீஷியானா உங்களுக்கு பிடிக்குமா? அச்சோ அப்படின்வீங்க. இது நம்மளுக்கு திட்டத்திட்ட அம்னீஷியா தான் நிலைமை. ஓகேயா? அதனால எப்பவுமே நம்மளோட ரியல் பர்பஸ் என்ன அப்படின்றதையும் மறந்துடுவோம். சோ ஃபர்ஸ்ட் கிருஷ்ணரை மறக்கிறோம், அப்புறம் நம்மளையே மறக்கிறோம், நம்ம ஸ்பிரிட் சோல்னு, அப்புறமா நம்ம என்ன அப்படின்றத. இப்போ இந்த 2 பேரும் வந்து சரி, இவங்க கவர் பண்றாங்க. அட்லீஸ்ட் பிரக்ஷேபாத்மிகா என்ன பண்ணும் அப்படின்னா, அது வந்து பாத்தீங்கன்னா தள்ளுற பொட்டன்சி, இல்ல தூக்கி போடுற பொட்டன்சி. ஆஹா, நம்மள தூக்கி கிருஷ்ணர் கிட்ட போயிடுமா அப்படின்னா இல்லையே.
ஃபர்ஸ்ட் உண்மையை கவர் பண்ண அப்புறம் மாயா என்ன பண்ணும் அப்படின்னா, தப்பான எண்ணங்கள், தப்பான ரிலேஷன்ஷிப்ல, தப்பான ஆசைகள்ல நம்ம மனசை இழுக்கும். எப்படி அப்படின்னு பாப்பீங்க, ரைட்? டெம்பரரி ஹாப்பினஸ் நம்மளுக்கு ஒண்ணு இருக்கு இல்லையா? எக்ஸாம்பிள் மனிதன், என்னோட ஸ்டேட்டஸ், என்னோட சந்தோஷம், என் மனைவி, என் பசங்க அப்படின்னு. இப்போ எனக்கு மனைவின்றத நீங்க மாத்திக்கோங்க. என்னோட கணவன், ரெண்டுக்குமே அப்ளிகபிள். குழந்தை அப்படின்றதுல, ரைட்? நம்ம ரொம்ப ரெஸ்ட்லெஸ் ஆயிடும் இல்லையா? ஏன்னா நம்ம வந்து செயல் மேல செயல், அதுல வந்து நம்மளோட ரியல் கோலை மறந்துடுறோம். இப்போ இவங்க 2 பேருக்கும் என்ன சம்மந்தம்னா, இவங்க 2 பேருமே ட்வின் சிஸ்டர்ஸ் மாதிரி, 2 சக்திகள். ஒருத்தர் ஹேண்ட் இன் கிளவ். ஃபர்ஸ்ட் ஆவரணாத்மிகா வேலை செய்யும், அப்புறம் பிரக்ஷேதாத்மிகா டேக் ஓவர் பண்ணும். இந்த நிலைமையில நம்ம இருக்கோம். அச்சச்சோ, நல்லா இருக்கா? நல்லாவே இல்ல. ஏன் நல்லா இல்ல அப்படின்னா, நம்ம மறந்துடுறோம். நான் கிருஷ்ணரோட எட்டர்னல் சர்வெண்ட்ன்றதை மறந்துடுறோம். ஏன்னா உண்மையா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்க சொல்வீங்க, கிருஷ்ணர் இல்ல மாதாஜி. இல்ல இருக்காரு. ஆனா எப்படி சூரியனை வந்து நம்ம மேகங்கள் கவர் பண்ணியிருக்கோ, நம்ம இந்த ஆவரணாத்மிகா நம்மள கவர் பண்ணியிருக்கு. நம்மள கவர் பண்ணியிருக்கா இல்ல கிருஷ்ணரை கவர் பண்ணிருக்கானா? நம்மளதான் கவர் பண்ணிருக்கு. ஏன்னா கிருஷ்ணரை கவர் பண்ண முடியாது. நம்மளுக்கு கிருஷ்ணர் தெரியாத லெவலுக்கு கவர் பண்ணிருக்கு. ஏன்னா நேச்சுரலா நம்ம ஆத்மாக்கு தெரியும், நான் வந்து தாசானு எனக்கு சொந்தம் கிருஷ்ணர், பந்தமும் கிருஷ்ணர்னு. சொந்த பந்தமே ரொம்ப நாள் முன்னாடி பார்த்தா கட்டி பிடிப்போம்ல, ஆனா நம்மளுக்கு ஞாபகமே இல்லை. இப்போ மெட்டீரியல் எதனால ஞாபகம் இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பௌதிகத்துல மாட்டிக்கிட்டு, பௌதிகத்துல இருக்கிற நிறைய கவர்ல சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு எவ்வளவோ ஆடி இருப்போம், ஆனா மறந்துடுவோம் இல்லையா? அந்த மாதிரி லைஃப் டைம் ஃப்ரெண்டா இருக்கிற கிருஷ்ணரை மறந்துட்டோம். அதனால நான் சோ அண்ட் சோ அப்படின்றத மறந்து, எக்ஸாம்பிள் நான் ராதிகா நான் அப்படின்ற தாசின்றத மறந்துடும். இப்போ பாடிலி ஐடென்டிபிகேஷன் வந்து எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, குந்தி மகாராணி சொன்னாங்க இல்லையா? ஜென்மைஸ்வரிய ஸ்ருத ஸ்ரீவீர் ஏதமான மதப்புமா நீவா ஹத்யாபிவா தும்வை துவாம கிஞ்சன கோஷரம். அப்படின்னா இது என்னோட சொத்து, என்னோட மக்கள், என்னோட சக்சஸ், என்னோட வெற்றி, எனக்கு மரியாதை வேணும், ரைட்? இதெல்லாம் கிடைச்சா எனக்கு மரியாதை உண்டு, இல்ல எனக்கு சந்தோஷமும் வரும் அப்படின்னு அந்த உடம்பு ரீதியா நம்ம போயிட்டே இருப்போம். பேருக்கு, பணத்துக்கு, புகழுக்கு, மரியாதைக்கும் சரி, சாமான்களுக்கும் சரி. சோ இப்ப வந்து என்ன, ஆத்மா எட்டர்னலி என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி டெம்பரரியா ஒரு பொசிஷனை கவர் ஆயிடுது. இப்போ சொன்னேன் இல்லையா, சூரியன் வந்து சாஸ்வதமா இருக்கு, ஆனா மேகங்கள் கவர் ஆகுது மாதிரி டெம்பரரியா, ரைட்? அதே மாதிரி கிருஷ்ணா மறையல, நம்ம கான்சியஸ் கவர் ஆயிருக்கு. இது நம்மளுக்கு பெரிய கான்சுலேஷன் பிரைஸ். ஏன்னா கிருஷ்ணர் மறைஞ்சிட்டான்னா நம்ம காலி. ஆனா இங்க இல்ல, அவர் இருக்காரு. இப்போ இது என்ன அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? இது வந்து கிளாரிட்டி இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில தடவை பகவத்கீதால நம்ம கேட்கறச்சே, ஃபர்ஸ்ட் நல்ல லெக்சரா இருக்கச்சே, அப்பா இது கரெக்ட் தான் அப்படின்னு நினைக்கணும், இது பர்ஃபெக்ட் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? நிறைய தடவை ஆமா கரெக்ட் அப்படின்னு. ஐ எம் நாட் த பாடி, ஐ எம் த சோல், பர்ஃபெக்ட், தாசானு கரெக்ட், சர்வதர்மாம் பரித்தியாஜ மாமேக்கம் சரணம் வர்ஜ, பர்ஃபெக்ட் பண்ணணும்னு. ஆனா 5 நிமிஷம் அப்புறம் கம்ப்ளீட்டா மறந்துடுவோம். இன்ஃபேக்ட் நம்ம கிளாஸ்லயே நம்ம மறந்துட்டோம், ரைட்? இப்போ யாராவது நம்மளை இன்சல்ட் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப கோவம் வரும், எப்படி அவன் நம்மளை இன்சல்ட் பண்றான் அப்படின்னு. இதுதான் ஆவராத்மிகா, ரைட்? இப்போ ஏன் அப்படின்னு நம்ம கேட்போம். பட் நம்ம கேட்டோம், காதுல போகுது, ஆனா நம்ம பௌதிகத்துல இருந்ததால போயிட்டே இருக்கு. அதே மாதிரி கிருஷ்ணா இருக்காரு நம்ம ஆத்மாக்குள்ள, ஆனா அதை கவர் ஆயிட்டு இருக்கோம். இத வந்து இப்போ பாத்தீங்கன்னா ஸ்மசானம் வைராகியம் சொல்லுவோம். ஸ்மசானத்துக்கு போறச்சே நிறைய வைராகியம் இருக்கும், அது வீட்டுக்குள்ள வரத்துக்குள்ளேயே நம்ம மறந்துடுவோம். அந்த மாதிரி நிலைமை. இப்போ இதை எப்படி நம்ம பீட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, கேட்டுக்கிட்டே இருக்கணும், டிவோட்டி அசோசியேஷன் இருக்கணும், அவங்களுக்கு சேவை செய்யணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமா இந்த கவரிங் அழுக்கு தீரும் அண்ட் உண்மையும் வெளில வரும். இதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். சரி, இப்போ உன்னை பீட் பண்ணிட்டோம், இன்னொன்னு எப்படி பீட் பண்றது? ஏன்னா உன்னை பீட் பண்றது கூட பரவாயில்ல, ஏன்னா நான் ஜஸ்ட் சரண்டர் தானே பண்ணணும், மேனேஜ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த நம்ம பிரக்ஷேபாத்மிகா என்ன தூக்கியே போட்டுச்சே, அதனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, இப்போ என்ன, நம்ம ஐடென்டிட்டி ஃபர்ஸ்ட் கவர் ஆயிடுச்சு. அப்போ நம்மள வந்து என்ன பண்ணிருச்சு, இந்த மாதிரி பௌதிகத்துல நம்மள போட்டுருச்சு இல்லையா? இப்போ நான் என்னதான் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. வெரி சிம்பிள். இப்போ இன்டெலிஜென்ட்டா நம்ம மூளையை யூஸ் பண்ணா என்ன பண்ண முடியும்? பைசா மேல எனக்கு ரொம்ப கலெக்ட் பண்றாங்க, ஆனா பைசா இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களா? உண்மையா பார்த்தா இல்ல இல்லையா? ஆனா பைசா என்ன சொல்றோம், ரொம்ப பைசா இருக்கு, ஃபைனலா நான் சந்தோஷப்படுவேன். ஆனா அது உண்மை இல்லைன்னு. இப்போ கோபம் வந்து கட்டுப்படுத்தணும்னு எல்லாமே, யாருக்குமே நம்ம கத்திக்கிறது பிடிக்காது. ஆனா மைண்ட் என்ன சொல்லுவோம், ஏய் அவனுக்கு திட்டு, அதுதான் அவன் லாய்க்கு, அவனை போட்டு ஒரு உத அப்படின்னு சொல்லும். அதுக்கோசரம் நம்ம புத்தியும் அதை சேர்ந்து செய்யும்.
இப்போ சாண்ட் பண்றது அட்டென்டிவா இம்பார்ட்டன்ட். ஆனா மைண்ட் என்ன சொல்லும், தாமசிகமா மொபைலையும் சேர்த்து பாடு. நம்ம வந்து மத்த தேவர்கள், அசுரர்கள் இதெல்லாம் வர்ஷிப் பண்ணா தாமசிக்க வர்ஷிப் பண்றோம். கிருஷ்ணர்லயே தாமசிக்க வர்ஷிப் இருக்கு, மொபைலோட சேர்ந்து பண்ணா. ஐயோ, அப்ப ரஜோகுணத்தோட எப்படி பண்ண முடியும்னா, எனக்கு இது வேணும்னு சொல்லி சாண்ட் பண்ணா. அப்போ சத்வகுணம் என்ன அப்படின்னா, அட்லீஸ்ட் ட்ரை பண்றது சத்வகுணம், எதுவுமே இல்லாம எக்ஸ்டர்னலா. ஆனாலும் மனம் இப்படி அப்படி போகும், அது பரவாயில்ல. அப்படி இருக்கச்சே ஏன் அப்படின்னா, அடிக்கடி நம்ம சொல்லணும், என்ன ஞாபகப்படுத்திக்கணும், நம்ம மறந்துட்டோம் நம்ம ஐடென்டிட்டிய அப்படின்னு. சோ அந்த என்ன நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா ஆவரண ஆத்மிகா பக்தி வந்தப்புறம் அவங்களோட ரோல்ஸும் மாறும். என்னன்னா, நீ மறந்துட்டப்பா நீ யாரு அப்படின்னு. இப்போ நீ மறந்துட்ட அப்படின்றது கிருஷ்ணரை பத்தி ஒண்டி இல்ல, மத்த விஷயங்களும். இப்போ த்ரோயிங் பொட்டன்சி சொல்றேன் இல்லையா, பிரக்ஷேகாத்மிகா. இந்த பிரக்ஷேபாத்மிகா என்ன பண்ணுவோம்னா, போய் அங்க ஜாலியா இருக்கு, அந்த மொபைல் புது மொபைல் வாங்கிடு அப்படின்னும். இது பண்ணிட்டே இருக்கோம் வச்சுக்கோங்களேன். இது நம்ம எப்படி மைண்ட் புத்திய நம்ம நம்ம எப்பவுமே மனத்தை புத்தியால கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்வாங்க, பகவத்கீதா 6வது சாப்டர்லயே வரும். அப்படி பண்ணோம் வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும், நம்ம வந்து சூப்பர் அலர்ட் ஆயிடுவோம். அது எப்படி அலர்ட் ஆக முடியும்னா பக்தினால. ஏன்னா நம்மளால அலர்ட் சொந்தமா பண்ண முடியாது, ரைட்? நீ ஆக்சுவலா இவர்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா இப்போ போய் சந்தோஷத்தை எடுத்துன்றத நம்ம மீறணும்னா நம்ம இந்த லெவலுக்கு வரணும். கிருஷ்ணா கான்சியஸ் வந்து ரெண்டுமே எப்படி ரிவர்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னா, கண்டிப்பா ரெண்டுமே பண்ண முடியும். எப்படி பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னெல்லாம் பண்ணனான்னு நம்ம பார்த்திருக்கோம். ஸ்ரவணம், சாது சங்கா, கீர்த்தனம், சேவை, பிரசாதம், ரெகுலேட்டட் டிவோஷனல் பிராக்டிசஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல, இதெல்லாம் பியூரிஃபை ஆகும். பியூரிட்டி அப்படின்னு சொல்றோம்ல, அதெல்லாம் என்ன அப்படின்னு நினைச்சோம்னா, பியூரிட்டினா வெரி சிம்பிள். பாவங்களை துடைக்கிறது, அழுக்க துடைக்கிறது. நம்மள இருக்கிற அழுக்கு என்ன, பாவங்கள், சின்ஸ், ஒஃபென்சஸ், இந்த ரெண்டுமே துடைக்கிறதா. அதோண்டி போருமா அப்படின்னா, இதெல்லாம் நம்ம சைட்ல இருக்கு. ஆனா கிருஷ்ணனோட கருணை, நம்ம தாமோதர் லீல மாதிரி 2 inch ஷாட், 1 inch நம்ம ட்ரை பண்ணுவோம், இன்னொரு இன்ச் அவர் தான் பண்ணுவார். அதுக்கு சாட்சி இருக்கானா, கண்டிப்பா பகவத்கீதால கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு 7.14, தேவி ஏஷ குணமயி மம மாயா துரத்யயா மாமே வயா பிரபத்யந்தே மாயாமே தாம் தரந்தி தே. ரொம்ப ஈஸி. பக்தி, கிருஷ்ணரோட கருணை. பக்தி நம்ம பண்ணா கிருஷ்ணரோட கருணை ஆட்டோமேட்டிக்கா வரும். அதனால மாயா எதுவா ஐடென்டிட்டி தாசானு தாசான்றதும் நமக்கு தெரிய வரும். அதனால இதை நம்ம நினைச்சு பார்க்கணும். 2 பேரா, ஒருத்தர் தானே இருந்தாங்கன்னா, எத்தனை பேர் இருந்தாலும் என்ன, கிருஷ்ணர் நம்ம சைட்ல இருக்காருன்னு. இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம ஆத்மாக்கள், பௌதிக ஆத்மாக்கள் எக்ஸ்கியூஸ் கொடுத்துட்டே இருக்கும். என்ன எக்ஸ்கியூஸ் அப்படின்னு பாக்குறா. இப்போ என்ன சொல்றோம் நம்ம, எனக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கும் அப்படின்னு. இல்லவே இல்லை அப்படின்றோம். இது கொஞ்சமாவது பக்தியில வந்தா வரும், இல்லைன்னா நம்ம தான் கிரேட் அப்படின்னு நினைப்போம். கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, டோன்ட் வரி குவாலிஃபிகேஷனுக்கு, என்னோட சரணம் அட, நான் பாத்துக்கிறேன்னு. அப்புறமா நம்மளுக்கு என்ன பயம் இருக்கும், இப்போ பக்தியில வந்தப்புறம். அதுக்கு முன்னாடி நான் தான் பெஸ்ட்னு நினைச்சிட்டு இருப்போம்ல ஒருத்தரும். ஐயோ நான் பாவப்பட்டவன் அப்படின்னு. என் மேல என்ன பாரு, நான் பாத்துக்கிறேன், உன் பாவத்தெல்லாம் நான் வைப் பண்றேன் பான்னு. நான் ரொம்ப ஏழை அப்படின்னா நோ ப்ராப்ளம், பத்திரம் புஷ்பம் பயம் தோயம், ரைட்? ஒண்ணுமே இல்லைன்னா அட்லீஸ்ட் கண்ணுல ஒரு டாப். ஆனா ஏமே பக்தா பிரைசத்தி ததம் பக்தி உபாரித்தம் அஷ்னாமி பிரயதாத்மன, பிரேமையோட குரு, அது ஒண்டிதான் எனக்கு வேணும் அப்படின்றாரு. அச்சோ கிருஷ்ணா, உனக்கு புரியல, எனக்கு மைண்ட கட்டுப்படுத்தவே முடியலையே அப்படின்னா, பிராக்டிஸ் பண்ணு. திரும்ப திரும்ப ஓடுற மைண்ட மனசை கொண்டு வந்து என்கிட்ட போடு. என்ன நினைக்கிறேன், உன் கணவனை நினைக்கிறியா, என்ன பாரு. மறுபடியும் நீ குழந்தைய நினைக்கிற, என்ன ஒரு தடவை வந்து பாரு. பிசிக்கலியாவது போய் ஆண்டவனை டெம்பிள்ல பாரு, இல்ல வீட்டுல இருக்கிற ஆண்டவனை கிரியேட் பண்ணிக்கோ. அதாவது டெம்பிள் ஒண்ணு கிரியேட் பண்ணி அங்கேயாவது பாரு. மனத்தை இருளியே, நான் ஆபீஸ்ல ரோட்ல இருக்கேன்னா மனசால என்ன நினைச்சு பாரு. எப்படியோ ஒண்ணு என்ன நினை அப்படின்றாரு. இப்போ மறுபடியும் சொல்லுவோம், நான் நிறைய தடவை ஃபெயில் ஆயிட்டே இருக்கேன், நீ வரி பண்ணிக்காத. சிப்ரம் பவதி தர்மாத்மா சாஸ்வத் சாந்திய கச்சதி கவுண்டேயா பிரதி ஜானேதி நமா பக்த பிரணசதி. என்னோட டிவோட்டிக்கு அழிவே இல்லடா செல்லம், டோன்ட் வரி, யூ வில் கம் பேக் டு மீ அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர். அச்சோ எனக்கு பயமா இருக்கே அப்படின்னா, கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, சர்வதர்மாம் பரித்யாஜ மாமேகம் சரணம் வஜா அஹம் சர்வ பாபேவியோ மோக்ஷ ஈக்ஷாமி மா சுச்சக. மோட்சம் பயப்படாதே, ஐ எம் தேர் ஃபார் யூ, நான் இருக்கேன், எந்த பயமும் உனக்கு இல்லை அப்படின்னு. அதனால நம்ம கண்டிப்பா நம்ம கிருஷ்ணரோட ஷெல்டர் எடுத்தோம்னா பயம், மோகம் எதுவுமே தேவையில்லை. கண்டிப்பா கிருஷ்ணர் கான்சியஸ்க்கு போக முடியுமானா, கண்டிப்பா போக முடியும். ஏன்னா நம்ம எப்பவுமே தனியா இருந்தது இல்ல, தனியா இருக்கவும் இல்லை. ஆனா நம்ம தனியா இருக்கிறோம்ன்ற உணர்வுல இருக்கும். அந்த உணர்வுல இருந்து நம்ம வரணும் என்றதான் முக்கியம். உணர்வுல இருந்து வர முடியுமா அப்படின்னா, அது நம்ம கையில இருக்கா, பாதி நம்ம கையில இருக்கு. ஏன்னா நம்ம எப்பவுமே டிஸ்கரேஜ் ஆயிடுவோம், அது ஆகக்கூடாது. நம்ம ஸ்தானம் என்ன, நான் கிரேட் அப்படின்னு நினைக்கிறது எப்படி தப்போ, நான் ரொம்ப லோன்றது நினைக்கிறதும் அது தப்பு. அதனால எப்பவுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 2 பேருமே வந்து
எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணணும்னு ஒண்ணுக்கு இருக்கு. இப்போ ஆவரணாத்மா கிட்ட இருந்து எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம என்ன நம்மளோட பொசிஷன் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஜீவேர சொரூபயோய் கிருஷ்ணேர நித்யதாஸ் அப்படின்றத நினைச்சுக்கணும். அப்புறம் டிவோட்டி அசோசியேஷன், சாண்டிங் அண்ட் ஹியரிங் கேட்டுட்டே இருந்தோம்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் பிரச்சனையான ஆவரணாத்மிகா போயிடும். இப்போ நீங்க சொல்வீங்க அதை பத்தி நினைக்காம நீங்க ஏன் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆவரணாத்மிகா பத்தி சொல்லிட்டு இப்போ ஏன் நம்பர் 1ல பிரக்ஷேகாத்மிகான்னு சொல்லியிருக்கீங்கன்னா, அது ரொம்ப கஷ்டமானது. ஆவரணாத்மிகாவது கொஞ்சம் ஓகே, ஏன்னா ஒண்ணு ஆட் பண்றது நம்ம லைஃப்ல. ஆனா நம்ம வந்து என்னன்னா, இது கிடைச்சாதான் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு இருக்கிறது தான் இந்த பிரக்ஷேபா. இந்த இதை வந்து எப்படி பண்ணணும்னா, நம்ம புத்தியை வந்து ஒரு செகண்ட் நிறுத்த வைக்கணும். ரைட், நம்ம டக்குன்னு ரியாக்ஷன் கொடுக்க கூடாது. டபக்குன்னு ரியாக்ட் பண்ணாம நம்ம என்ன சொல்லுவாங்க, நம்ம வந்து திங்க் பண்ணணும், ரெஸ்பாண்ட் பண்ணணும், ரியாக்ட் பண்ணக்கூடாது. ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படின்னா என்னன்னா, நம்ம வந்து மறுபடியும் இதுக்கும் ஒரே சொல்யூஷன் தான், சாண்டிங் ஹியரிங். நம்ம கோவம் வரைச்சையோ, வேதனை வரைச்சையோ, பிரச்சனை வரைச்சையோ கிருஷ்ணரை ஒரு செகண்ட் நினைச்சோம்னா இந்த கட்டுப்பாடு தான் நமக்கு வரும். ரெக்கக்னைஸ் பண்ணணும், ரிட்டர்ன் பண்ணணும், ரிப்பீட் பண்ணணும்ன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 3 உண்மைகள் என்ன, மாயாவை பத்தியும் சரி பக்தியை பத்தியும் நம்மளுக்கு இருக்கு. என்ன அந்த 3 உண்மைகள் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க? இந்த கவர் பண்ற ஒரு ட்ரூத், இதுதான் என் வீடு, இதுதான் என்னோட மக்கள், இதுதான் எனக்கு சக்சஸ், இப்படின்றத வந்து நான் சொன்ன ஃபர்ஸ்ட் சமரி தான். கிளவுட் வேகங்கள் கவர் பண்ணிருக்கு, அதுக்கு ஆன்சர் நான் சொல்லிட்டேன். எல்லாத்துக்குமே ஸ்ரவணம் கீர்த்தனம் நம்பிக்கை தான். அப்போ என்னதான் பண்ண முடியும் அப்படின்னா, சிம்பிளா என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு சொல்றதுக்கு முன்னாடி இந்த பிரத்யேகாத்மிகா நம்மள ஃபேமிலியில போடுதே, நான் வந்து இந்த மாதிரி எப்படி விடுறது அப்படின்னு பார்த்தா, இந்த பணம் என்கிட்ட இருக்கானா என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இல்லையா. பசங்களுக்கு அந்த பணமே வேஸ்ட் ஆயிடும். நம்ம சம்பாரிச்சு வைக்கிற 10 லட்சமோ 50 லட்சமோ அவங்க பரம்பரையில வரத்துக்குள்ள அதுக்கு வேல்யூவே இல்லாம போயிடும். சான்ஸ்கிரிட்லயும் சொல்றது விடுங்க, சாஸ்திரத்தை சொல்லிடுங்க விடுங்க, இங்கிலீஷ்லயும் இன்ஃபிளேஷன் சொல்றோம். ரைட், இப்போ வந்து என்னால கோவத்தை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தா, ஆமா, அவர் வந்து எதனால நம்ம பண்ண முடியும், நான் கண்டிப்பா கோவத்தை கட்டுப்படுத்த முடியும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், நான் சொல்றது அவன் கேட்டுதான் ஆகணும், ஆனா கேட்கல அதனால கோவம் வருது. இப்போ சிம்பிள், நான் அட்டென்டிவா சேட் பண்ணும் ரைட், ஆனா ஒரே ஒரு தடவை போன் பண்ணிட்டு அப்புறமா சேட் பண்றேனே காலி, நம்ம அந்த போன்லயே மாட்டிப்போம். சோ சிம்பிள் சொல்யூஷன் ஃபார் ஆல் ப்ராப்ளம் பக்தி தான். நம்ம கவரிங்கா இருந்தாலும் சரி, நம்ம எந்த சைட்ல புஷ் பண்ணாலும் சரி, திரும்ப நம்மள கிருஷ்ணர்கிட்டயே புஷ் பண்ணிடுது. இததான் நம்ம நினைச்சுக்கிறோம். அதனால நம்ம என்னன்னா, கிருஷ்ணர்கிட்ட ஷெல்டர் அடிச்சாதான் நம்மளுக்கு சொல்யூஷன் அப்படின்றத நம்ம நினைக்கணும். அது இல்லைன்னா நம்மளால சொல்யூஷன்ன்றதே நம்மளுக்கு இல்லை. சொல்யூஷன் இல்லைன்னா நம்ம இங்கே வர முடியும், அந்த இங்க வந்திருக்கோம்னாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். அதனால இந்த 2 பொட்டன்சியானது வந்து பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 2மே நம்மள வந்து நம்மள கம்ப்ளீட்டா காத்தும். அதனால 2மே வந்து கிருஷ்ணருக்கு சபார்டினேட் தான், கிருஷ்ணரோட வேலைக்காரங்கள் தான். அதனால நம்ம இதை பத்தி வரி பண்ணிக்கவே வேண்டாம் அப்படின்றத. இதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் ஸ்ரீலா பிரபுபாத் தான். ரைட், ஹாஸ்பிட்டல் வார்ட்ல கூட போனோம்னா என்ன பண்ணுவாரு, நிறைய பேஷண்ட்ஸ் இருப்பாங்க, ஆனா அவங்க வந்து நெக்ஸ்ட் வெக்கேஷன் பிளான் பண்ணுவாங்களாம். அந்த மாதிரி நினைக்காம நம்ம நெக்ஸ்ட் வெக்கேஷன் கிருஷ்ண கோலோகத்துக்கு அப்படின்றத நினைக்கணும். சோ அந்த தாட்ல போனோம்னா, இவர் விருந்தாவன் சேர்வார் இல்ல சைத்தன்யா, கிருஷ்ணரோட லோகத்துக்கு போகணும் அப்படின்றது இங்க இருக்கிற விருந்தாவன் உண்டியில, அங்க இருக்கிற கோலோகம் 2மே விருந்தாவன் தான். அங்க போய் நம்ம ரீச் பண்ண முடியும். இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிடுறேன். வாஞ்சா கல்பத்தோட பேசுறதுக்கு செஞ்சுட்டே ஹத்திகா நான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம்ம. மேம், நீங்க புது யூடியூபா இல்ல அந்த ஓல்டு ஒன்னா மேம்? I have not terminated. Yours only is going on. போயிட்டு இருக்கா? ஓகே ஓகே, எல்லாருக்கும் தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. சோ சாரி மேம், ரொம்ப டைம் ஆயிடுச்சு. வெரி வெரி சாரி. ஹரே கிருஷ்ணா. ஐ வில் ஸ்டாப். கிருஷ்ணா மாதாஜி, நீங்க 2 சேனல் என்னது, அவரநாத்